Hi friends, welcome to Aamina Samayal. Today Samayal இன்னைக்கு என்ன சமைக்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ஹெல்தியான ஒரு சூப்பரான சாதம் ரெசிபி தான் फ्रेंड्स பண்ண போறோம். பூண்டு சாதம். இந்த மாதிரி பூண்டு சாதம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த பூண்டு சாதத்தோட டேஸ்ட் இருக்கு. புதுவித டேஸ்ட்ல பூண்டு சாதம் எப்படி செய்யலாம்னு வாங்க फ्रेंड्स வீடியோல போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்க முன்னாடி இது வரைக்கும் நீங்க Aamina Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. பூண்டு சாதம் பண்ணுறதுக்கு கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடான இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் இது எல்லாத்தையுமே 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்புலாம் கொஞ்சமே கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 3 வரமிளகாயை கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா தட்டி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டுக்கோங்க. இது தட்டி போடும்போது உங்களுக்கு பூண்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு பூண்டை வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே பூண்டை நல்லா வதக்கிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட பார்த்திங்கன்னா வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்திருக்கேன். வறுக்காத வேர்க்கடலை சேர்த்தா முதல்ல சேர்த்து வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா வடித்த சாதம் 1 கப் அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். ஸோ மேற்கொண்டு உப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி பூண்டு சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி கேட்பாங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா இந்த பூண்டில் பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதம் சேர்த்து கலந்துக்கிறேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா வறுத்த குருமிளகு 4-5 சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான ஹெல்த்தியான பூண்டு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பூண்டு சாதத்தை நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்கள். மறக்காம Aamina Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.